ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் எக்ஸ்ப்ளோர் வித் கீர்த்து. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இம்யூன் பூஸ்டர் ட்ரிங்க்குக்கான ஒரு பவுடர் தான் வந்து செய்ய போகிறோம். இந்த ஒரு கஷாயம் வந்து நம்மளை கோல்டு, காஃப் இது எல்லாத்துலேயுமே வந்து ரொம்பவே சூப்பராக ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கோம். அதுக்காக தான் இந்த பவுடர் நமக்கு. ஸோ இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து சுக்கு. இதில் இருக்க அளவு மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நீங்கள் சுக்கு வந்து 100 கிராம்ஸ் 100 கிராம் சுக்கு எடுத்து நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு உரலில் வந்து நல்லா இடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம். பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து சும்மா கோர்ஸாக வந்து நம்ம இந்த மாதிரி இடித்து வச்சுக்கலாம். ஸோ தட் மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்க்ரீடியண்ட் வந்து அதிமதுரம் வந்து 100 கிராம்ஸ். அதையும் வந்து அதே உரலில் போட்டு இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் வந்து நம்ம அரைக்க போகிறோம். ஸோ அதனால் இது எல்லாத்தையும் இடித்து இந்த மாதிரி இதை எடுத்து ஒரு எம்டி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சித்தரத்தை வந்து 30 கிராம்ஸ் எடுத்து அதே மாதிரி இடிச்சுக்கிறோம். நம்ம இதில் இருக்க மோஸ்ட் ஆஃப் த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நாட்டு மருந்து கடையிலே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து சித்தரத்தை வந்து இடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஓமம் வந்து 10 கிராம் சேர்த்து இடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து திப்ளியும் வந்து 10 கிராம். இதில் வந்து அளவு ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் வந்து கிராம்பு வந்து 10 கிராம். அடுத்து வந்து கடுக்காயோட தோல் வந்து 30 கிராம்ஸ் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மிளகு வந்து 10 கிராம். கடைசியாக வந்து விராலி மஞ்சள் 10 கிராம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடித்ததுக்கப்புறம் அதை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு பவுடராக. இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா ஜலிச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து அப்படியே தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் லைட்டாக நார்மலாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம கஷாயமாக தான் காய்ச்சி குடிக்க போகிறோம். எப்படியும் கஷாயம் காய்ச்சினதுக்கப்புறம் இதை வந்து ஃபில்டர் பண்ணிடுவோம். அதனால நாராக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படியே வச்சுக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட கஷாயத்துக்கு தேவையான இம்யூன் பூஸ்டர் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து கஷாயம் காய்ச்சறதுக்கு எவ்வளோ அளவு போடணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். கரெக்டாக ஒருத்தவங்களுக்கு வந்து 200 ml ஆஃப் வாட்டர் வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஒரு எம்டி பேனில் ஊற்றிட்டு அதுக்கு கரெக்டாக 1 ஸ்பூன் ஆஃப் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பவுடர் இருக்குல்ல, அது வந்து சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அது வந்து பாதியாக சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ தட் நமக்கு வந்து கடைசியில் நல்லா சுண்ணதுக்கப்புறமா அதாவது 100 ml ஆஃப் இந்த கஷாயம் வந்து நமக்கு கிடைக்கும். நான் இன்றைக்கி வந்து 4 பேருக்கு வந்து கஷாயம் காய்ச்சறதுனால 800 ml ஆஃப் வாட்டர் வந்து ஊற்றிருக்கேன். அதுக்கு வந்து நான் கரெக்டாக 4 ஸ்பூன் ஆஃப் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். பெரியவங்களுக்கு வந்து 100 ml ஆஃப் இந்த கஷாயம் வந்து போதும், கரெக்டாக இருக்கும். சின்ன பசங்க 7 இயர்ஸ்க்கு மேலே இருக்கவங்களுக்கு வந்து 50 ml ஆஃப் கஷாயம் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சாப்பிட்ற வேணாம், கரெக்டாக நான் சொன்ன அளவு மட்டும் சாப்பிடுங்க. இதை வந்து நம்ம சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா ஒரு சுக்கு காஃபி மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அண்ட் இது நல்லா கொதித்து பாதியாக சுண்ணதுக்கப்புறமா ஸ்டவ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்வீட்டுக்கு வந்து நாட்டு சக்கரை அப்படி இல்லாட்டி வெல்லம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளோட கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து குடிச்சிடலாம். கரெக்டாக 100 ml வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து கோல்ட் அண்ட் காஃப்க்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான ஒரு கஷாயம். டெய்லி இதை குடித்தோம் அப்படின்னாலே நமக்கு கண்டிப்பாக கோல்ட் அண்ட் காஃப் வராமல் சூப்பராக அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து நம்மளை நல்லாவே ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. அவங்களாம் ஒரு செகண்ட் டைம் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.